ஹாய் காய்ஸ், வெல்கம் டு ஷஸ்மிஸ் போர்ட். உங்கள் டே பை டே ஆக்டிவிட்டியில் பேர்ட்ஸுக்கு சீட்ஸை தவிர அதிக நியூட்ரிஷன் வேல்யூ இருக்கக்கூடிய சாஃப்ட் ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது கார்ன் தாங்க. ரொம்பவே சீப்பாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் அதிகமாக கிடைக்கும் நம்ம ஏரியா சைடு. இதில் கார்போஹைட்ரேட் அண்ட் குட் ஃபேட்டு நிறையா இருக்கனால இட் ப்ரொடியூஸ் மோர் எனர்ஜிங்க. பேர்ட் நல்லா எனர்ஜியாக இருக்கும் அந்த டே ஃபுல்லாக. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஃபைபர் வேறு லெவலில் இருக்குங்க. ஃபைபர் அதிகமாக இருக்கனால உங்கள் போர்டோட வெயிட் வந்து சூப்பராக மெயின்டைன் ஆகும். வெயிட் லாஸ்லேருந்து உங்கள் போர்டு வந்து பாதுகாக்கலாங்க. சுக்கா மாதிரி பிரச்சனைலாம் உங்கள் போர்டுக்கு வராது. அண்ட் இதில் ஒமேகா 3 ஆசிட் இருக்கனால உங்கள் போர்டோட லைஃப் ஸ்பேன் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் மோரோவர் உங்கள் போர்டோட மசில் அண்ட் போன் நல்லா ஸ்ட்ரென்த்னிங் ஆக ஹெல்ப் பண்ணுது. அண்ட் ஃபெதர் குவாலிட்டி நல்லா மெயின்டைன் ஆகுங்க. போர்டு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்கள் போர்டோட டயட் பிளானில் நீங்கள் சீடுக்கு அடுத்தபடியாக ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ண வேண்டியது கார்ன் தாங்க. கார்ன் ரெகுலராக உங்கள் போர்டுக்கு ஃபீட் பண்ணுங்கள். நல்ல ஹெல்த்தியான ரிசல்ட்ஸை நீங்களும் பார்க்கலாம்.